இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சீனிக்கான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம். என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு சீனிக்கான பிளேஸ் வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஒரு க்ரீக், அதுலேயே ஒரு ஹிடன் ஜெம் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதை பார்க்க நம்ம வந்திருக்கோம். இன்னும் நிறையா ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு இங்கே கிடைக்க போகுது. ஸோ உள்ளே போய் என்ஜாய் பண்ணி பார்க்கலாமா? ஸோ இதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்த க்ரீக் வந்து ஃபுல்லாக அங்கங்கே வைல்ட் பிளான்ட்ஸ் எதுவுமே மெயின்டைனே பண்ணாமல் ரொம்ப காடு மாதிரி தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸாக்டாக யாருன்னு தெரில, ஆனால் ஓக்லே ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க இங்கே வந்து லிட்டில் பிட் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சின்ன சீனிக் பிளேஸ் மாதிரி ஆக்கலான்னு வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆக்லாண்ட் கவுன்சில் வந்து இதை பார்த்து இதை வந்து கிட்டத்தட்ட நிறையா நல்லா குட்டாக மெயின்டைன் பண்ணி பாத்வே எல்லாம் போட்டு இது வந்து ஒரு க்ரீக் மாதிரி ஆக்கியிருக்காங்க. ஸோ இந்த பாத்வேயோட லாங் வந்து 4.5 கிலோமீட்டர்ஸ். இது வந்து என்டையர் லாங். நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது, 3+ என்ட்ரன்ஸ் வந்து இதுக்கு இருக்குது. நிறைய ரிசர்வ்ஸ்லேருந்து ஏரியாஸ்லேருந்து பாத்வேஸ் நிறையவே இருக்குது. ப்ளஸ் இதை வந்து நீங்கள் முடிக்கணும்னா இந்த பாத்வே என்ட்ரியாக முடிக்கணும்னா 1 hour ஆகும். 5800 ஸ்டெப்ஸ்க்கும் மேலேன்னு சொல்கிறாங்க. சரி, இப்போது வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் வந்துட்டோம், உள்ளே போய் பார்த்துடலாம். வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. ஸோ ஆக்லாண்ட் சிட்டி பக்கத்தில் இருக்கிறதுலே ஒன் ஆஃப் தி மெயின் வாட்டர் ஃபால்ஸ். அதாவது இது மட்டும்தான் இருக்குது ஆக்லாண்ட் சிட்டி க்ளோசஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆக்லாண்ட் சிட்டி சரௌண்டிங்கில் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வாட்டர் ஃபால்ஸ் மட்டும்தான் இருக்கிறதே குட்டி, ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஏன் இது வந்து ஹிடன் ஜெம்னு சொல்கிறாங்கன்னு. இது ஆக்சுவலாக வந்து ஹிடன் ஜெம் தான். ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேர்ட்ஸ் அண்ட் அனிமல்ஸ் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வந்த வழியே பார்த்துருக்கீங்க. ஓகே, ஸோ பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடலாம். ஓகே, இந்த ஹிடன் ஜெம்மை என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறையா அட்வென்ச்சரான சூப்பரான வீடியோஸ் வந்து அப்கமிங் வீடியோஸ் வந்து வந்துடும் கேட்ச் மை சேனலில். See you on the next video. Surya signing off. Bye.